ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி சுவையான தக்காளி சட்னி தாங்க பார்க்க போகிறோம். இந்த சட்னி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாங்க. இட்லி தோசை சுட சுட காலியாகும், செம டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ வாங்க இந்த சட்னி எப்படி செய்கிறதுன்ட்டு பார்க்கலாம். 2 இட்லி சாப்பிட்றவங்க 4 இட்லி கூட சேர்த்து சாப்பிடுவாங்க, அந்தளவுக்கு டேஸ்ட்டு பக்காவாக இருக்குங்க. இந்த சட்னி 2 நாள் கூட வச்சு சாப்பிட்டுக்கலாம், செமையாக இருக்கும். இப்போ வாங்க இந்த சட்னி எப்படி செய்கிறதுன்ட்டு பார்க்கலாம். சட்னி செய்ய தேவையான பொருட்கள்லாம் பார்க்கலாம். சின்ன வெங்காயம், மல்லித்தலை, தக்காளி, வரமிளகாய், தேவையான அளவுக்கு மிளகாய்த்தூள், தேவையான அளவுக்கு கல் உப்பு. சின்ன வெங்காயம் கம்மியாக எடுத்திங்கன்னா தக்காளி நிறையா சேருங்க. மல்லித்தலை இருந்தால் சேருங்க, இல்லைன்னா வேண்டாம். அதுக்கப்புறமா எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு கொரகொரப்பாக அரைச்சிக்கலாங்க. ரொம்ப நெய்ஸாக அரைக்காதீங்க, கொரகொரப்பாக அரைச்சிக்கலாம். இப்போ கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்குங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா கடுகு உளுந்து போட்டுக்கலாம். கடுகு உளுந்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்ச சட்னியை அதில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கொதி வரட்டும், சேர்த்துட்டு மூடி வச்சிடலாம். இப்போ நம்ம மிளகாத்தூள் சேர்த்துருக்கோம், கூட 2 வரமிளகாயும் சேர்த்தோம்னா இன்னுமே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ சட்னி இதில் சேர்த்தாச்சு. ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு மூடி வச்சிடலாம். நல்லா கொதிச்சு வரட்டுங்க. நல்லா கொதிச்சு வந்திருக்கு. இன்னும் கூட கொஞ்சம் நல்லா கொதிச்சு வரட்டுங்க, அந்த பச்சை வாசனையெல்லாம் போகட்டும், பார்க்கலாம். அவ்வளோதாங்க, சட்னி நல்லா கெட்டி ஆயிடுச்சு. இப்போ நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். சுட சுட அந்த இட்லி தோசைக்கெல்லாம் ஊற்றி சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த சட்னி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வெறும் வெங்காயம், தக்காளி, வரமிளகா, மிளகாத்தூள் இருந்தாலே போதுங்க, செம்மையாக அந்த சட்னி அரைச்சிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.